நம்ம ஏலக்காயை வந்து டீயில் போட்டு தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம் இவ்வளோ நாள். ஆனால் வந்து தினமும் ஒரு ஏலக்காய் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. இது எதுக்கு நல்லதுன்னா, நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துமா, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது இல்லை, அந்த இதெல்லாம் இது குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து 1 இல்லாட்டி 2 அதை சாப்பிட்டாவே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது பயனுள்ள தகவலாக இருந்தால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.